ஹாய் அண்ட் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு ரஹ்மத்ஸ் லைஃப் பேஜஸ். லஞ்சுக்கு பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து நியூலி மேரிடாக இருந்தீங்க, இல்லை குக்கிங்க்கு வந்து நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிரியாணி செய்கிறது வந்து ரொம்ப ஒரு கம்பசுத்திரம்லாம் இல்லை. ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக பிரியாணி வரும். சமைச்ச அந்த ஹீட் நிறையா ப்ரொடியூஸ் ஆகும் போது என்ன ஆகும்னா ஃபேஸில் வந்து சிப்பு சிப்பு சப்பு சப்புன்னு ஆகிடும். ரொம்ப அப்படியே இப்படி ஒட்டும் தொட்டாலே ஏதோ பசை அப்படின்ன மாதிரி. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் பிரியாணி போய் பார்த்துட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஸ்கின் கேர் டிப் சொல்கிறேன். மெஷர்மெண்ட்டில் சொல்லிடுறேன். இது வந்து 1 கப்பு, இதால் நான் 2 கப் ரைஸ் போட போகிறேன். ஸோ இதால் 2 கப் ரைஸ் போடணும் அப்படின்னா எந்த ரேஷியோவில் பூண்டு எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரை கப்பு. ஸோ 2 கப் அரிசிக்கு அரை கப்பு நிறைய நம்ம பூண்டு எடுத்துக்கணும். அரை கப்பு ஃபுல்லாக நம்ம பூண்டு எடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வரும் பிரியாணி. அண்ட் 1/2 kg சிக்கன் எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற அளவுக்கு நம்ம இஞ்சி வந்து எப்போயுமே வந்து 40% எடுப்போம் இல்லையா, பூண்டை விட, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகா சேர்த்து வச்சு அரைச்சோன்னா நல்லா அரோமேட்டிக்காக இருக்கும். ஓகே, இப்போ நம்மளுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வெங்காயம் மெஷர்மெண்ட் பார்த்துடலாம். வெங்காயம் மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 2 கப்புக்கு 1/4 கப். இது வந்து 1 கப், இது வந்து 1/4 கப். 1/4 கப் இந்த மாதிரி தின்னா ஸ்லைஸ் பண்ண வெங்காயம் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன டிப் என்னென்னா பார்த்தீங்கன்னா, உங்கள் கேஸ் பர்னரில் மீடியமாக இருக்கிற பர்னர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் இருக்கிற பர்னர் யூஸ் பண்ண வேண்டாம். ஆயிலோட மெஷர்மெண்ட் பார்த்துலாம். 2 கப் அரிசிக்கு ஒரு 60 ml ஆயில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சட்டியில் ஊற்றிடலாம். சட்டியில் செய்கிறப்ப என்னென்னா பிரியாணி வந்து குழையறதுக்கு சான்ஸ் கம்மி அண்ட் வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்துருக்கேன். 2 பே லீஃப், 1 இன்ச்சு பட்டை, அப்புறம் ஒரு 4 கிராம்பு, கல்பாசி. இது வந்து மோட்டி இலாச்சின்னு சொல்லுவாங்க, பெரிய ஏலக்காய். அது போட்டிங்கன்னா நல்லா அரோமேட்டிக்காக இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ஆயிலில் போட்டுடலாம். ஆயில் வந்து ரொம்ப ஹீட் ஆகி புகை வந்தோன்னு போடக்கூடாது, மிதமான தீயில் போட்டுடணும். அப்போ தான் வந்து தீயாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் போட்டுடலாம். அப்புறம் நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது நல்லா அரோமேட்டிக்காக இருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே நம்ம புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து போட்டு நம்ம வதக்கணுன்னா அந்த பிரியாணியோட அரோமா அண்ட் ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஸ்டெப் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இது கொஞ்சம் மிதமாக வதங்கினோன்னு நம்ம வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இப்போ தக்காளியோட மெஷர்மெண்ட் பார்த்துக்கலாம். தக்காளி வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணது அரை கப் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன்னா நம்ம தயிர் வேறு யூஸ் பண்ண போகிறோம். தக்காளி அரை கப்பு, தயிர் அரை கப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கிக்கலாம் தக்காளி வேகிற அளவுக்கு. தயிர் வந்து அரை கப்பு. ஸோ கரெக்டாக இந்த அரை கப் மெஷர்மெண்ட்டில் எடுங்க, இல்லைனா வந்து நம்மளுக்கு ரொம்ப புளிக்கும் பிரியாணி. இப்போ வந்து நான் காஷ்மீரி மிளகாத்தூளும் நார்மல் மிளகாத்தூளும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் பிரியாணிக்கு நம்மளுக்கு கலர் வரும். ஸோ மிளகாத்தூளோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் உங்கள் மிளகாத்தூள் எவ்வளோ காரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம போட முடியும். ஸோ அதனால் இதுக்கு மெஷர்மெண்ட்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இது பட்டை பொடிச்ச தூள் நான் டீக்கு போடுறதுக்காக பொடிச்சு வச்சுருப்பேன். ஸோ இந்த வந்து ஒரு பிஞ்சு நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ தட் வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ்டு ஃப்ளேவர் கிடைக்கும். ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது டாமினேட்டிங்காக. ஸோ ஒரு பிஞ்சு தான் ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்ம பிரியாணியோட கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தண்ணி வச்சுட்டு அரிசி போட்டுடலாம். அரிசி வந்து இந்த கேப்பில் நான் ஊற வச்சுட்டேன். நான் சிக்கன் வந்து எப்போ ஆட் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். சிக்கன் வந்துட்டு தக்காளி ஆட் பண்ணி, தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸாக தயிர் ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து 2 கப் அரிசிக்கு நான் 1.25 கப் தண்ணி தான் விடுறேன். நான் வந்து ஒரு 1/4 கப் வந்து இது பண்ணி ஹோல்டு பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ண விருப்பம் தான் ஒரே ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள், நாட் மோர் தேன் 1 டீஸ்பூன். அதுக்கப்புறம் தண்ணி அரிசி வந்து இந்த லெவலுக்கு வர அளவுக்கு சமமாக, அரிசியும் தண்ணியும் சமமாக வர அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துடுறோம். நவ் இட்ஸ் டைம் டு மேக் தம். நம்ம தம் போட போகிறோம். ஸோ இது ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரியும், எல்லார் வீட்லேயுமே இப்படி தான் பண்ணுவோம் இல்லையா. தோசைக்கல் வச்சுட்டு மேலே அந்த பிரியாணி சட்டி வச்சுட்டு சிம்லேயே இருக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் மேலே வந்து சுடுதண்ணி கெட்டில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி மூடிட வேண்டியதான். ஸோ ஒரு 10-15 மினிட்ஸ் கழிச்சு செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக மாய்ஸ்சர் வந்து எல்லாமே வந்து போனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து பார்த்தோன்னா நமக்கு சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி செய்ய இனிமேல் பயப்படவே வேணாம், சூப்பராக வரும் பிரியாணி. ஸோ இந்த டிப்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி வந்து அவசரப்பட்டு ஊற்றிடாமல் ஒரு 1.25 கப்பு வந்து ஊற்றிட்டு ஒரு 1/4 கப்பு வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. வேணும் அப்படின்னா அப்புறமா ஊற்றிக்கலாம். சிம்லேயே வச்சுட்டு அடி பிடிக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக பிரியாணி வரும். ஃபண்டாஸ்டிக்காக வரும். ஸோ பயப்படவே தேவையில்லை. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி செய்ய போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பிரியாணி எப்படிடா? சூப்பர், டாப் நாட்ச். உப்புலாம் கரெக்டாக இருக்கா? பக்கா. சமைச்ச அந்த ஹீட் நிறையா ப்ரொடியூஸ் ஆகும் போது என்ன ஆகும்னா ஃபேஸில் வந்து சிப்பு சிப்பு சப்பு சப்புன்னு ஆகிடும். ரொம்ப அப்படியே ஒட்டும் தொட்டாலே ஏதோ பசை அப்படின்ன மாதிரி. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு பார்க்கலாம் வாங்க.
குட் வைப்ஸோட ரோஸ் பெட்டல்ஸ் பவுடர். ஸோ இதுதான் நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு கிடச்சிதுன்னா பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு அதை வெயிலில் காய வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணிவிட்டு நல்லா ஒரு க்ளீனான ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். தட் இஸ் அ மோர் நேச்சுரல் வே ஆக்சுவலி. பட் எனக்கு வந்து நான் அவ்வளோ எஃபர்ட் எடுத்து அதுக்கு இன்னும் டைம் வந்து ஒதுக்கலை. சப்போஸ் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை இன்க்ளூட் பண்ணுறேன் வீடியோவில். ஸோ இப்போ வாங்க என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் ரோஸ் பெட்டல் பவுடர், அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் ஹனி, பியோர் ஹனி. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது அந்த சீரம் மாதிரி நல்லா ஷைனிங்காக வரும். ஓகே, இப்போ நான் அப்ளை பண்ணிவிட்டேன். ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறதுனால பயப்பட தேவையில்லை. இங்கே ஐக்கு கீழெல்லாம் கூட நல்லா அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபேனில் ஏசியில் வந்து சில் அவுட் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ ஆஃப்டர் 10 மினிட்ஸ் நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஸோ இந்த ரோஸ் பவுடர் வந்து எப்பவுமே ஜென்ரலி இந்த ரோஸ் பவுடராக இருக்கட்டும், இல்லை நம்ம நேச்சுரலாக பண்ணுற ரோஸ் பவுடராக இருக்கட்டும், ஜென்டில் ஸ்க்ரப்பாக ஆக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும். அண்ட் ஹனி வந்து நம்மளோட டேன்லாம் ரிமூவ் பண்ணும். ஸ்கின் வந்து மாய்ஸ்சரைஸ்ட் ஆகும். ஸோ இந்த ஒரு ஃபேஸ் ரெஜிமெண்ட் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ 10 நிமிஷம் கழித்து நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நல்லா ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். நான் ஸ்க்ரப் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸ்க்கும் இப்போக்கும் உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டிப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.